ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். பிரெட் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம். இந்த பாருங்க, எல்லாம் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம இது சைட் பீஸ்லாம் இருக்குதுல்ல, அதை மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்க வேண்டாம். இது மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாங்க, தூள் பண்ணிக்க வேண்டாம். மிக்சியில் அரைச்சி வந்தாச்சுங்க. அந்த தூளை நம்ம பிளேட்டில் கொட்டிக்கலாம். சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். வெறும் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஊற்றிக்கலாங்க.